அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு கோவை சயின்ஸ். நான் உங்கள் பிரகாசம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பிசிடியில் ப்ரோக்ராம் போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாருங்க. இன்னொருத்தர் நம்பர் ஆஃப் ஹோல் 8 ஹோலுக்காக இன்டர்போலேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிசிடி ப்ரோக்ராமில் இன்டர்போலேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இவங்களுக்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பிசிடி ப்ரோக்ராம் பற்றி பார்க்கலாங்க. ஓகேங்களா? பிசிடி ப்ரோக்ராம்னாவே நம்மளுக்கு G16 மைண்டுக்கு வரும். ஓகேங்களா? G16 யூஸ் பண்ணி தான் மேக்ஸிமம் பிசிடி ப்ரோக்ராம் போடுவாங்க. இல்லைன்னா வேல்யூ கண்டுபிடிச்சி அந்த வேல்யூக்காக ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த ரெண்டையுமே இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு பிசிடி ப்ரோக்ராம்னு எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்களேன். ஒரு சர்க்கிள் இருக்கும். இந்த சர்க்கிளில் ஒரு 8 ஹோல். ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் 8 ஹோல் கேட்டிருக்காரு. நான் 8 ஹோலில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ 8 ஹோலு ஸ்டார்டிங் 0 ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்படி 8 ஹோல். இந்த மாதிரி 8 ஹோல் போடணும். ஓகேங்களா? 8 ஹோல் போடணும்னு என்ன பண்ணுவோம்? போலார் இன்டர்போலேஷன் G16. ஓகேங்களா? G16 யூஸ் பண்ணுவோம். இந்த G16 கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ பிசிடி ஆகும், ஒய்யோட வேல்யூ டிகிரி ஆகும் கன்வெர்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த ஒய்யில் என்ன வேல்யூ கொடுத்தீங்கனாலும் அது டிகிரிக்காக மூவ் ஆகும். இது எக்ஸோட வேல்யூ பிசிடி. நீங்கள் இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோவா அந்த டிஸ்டன்ஸ் கொடுத்துக்க வேண்டியது இங்கே. ஓகேங்களா? நம்ம எப்பயுமே சென்ட்ரலேருந்து இந்த பாதி தான் கொடுப்போம், ஃபுல்லாக கொடுக்க மாட்டோம். ஓகேங்களா? இப்போ பிசிடி 150 அப்படின்னா இதில் பாதி தான் எடுத்துக்கணும். டோட்டலாக 150, இதில் பாதி 75. ஓகேங்களா? இந்த 75 நம்ம எடுத்துக்குவோம். இந்த 75 எடுத்து எக்ஸல் 75 அப்படின்னு கொடுப்போம். ஒய்யில் உங்களுக்கு என்ன டிகிரி அந்த டிகிரி கொடுப்போம். ஓகேங்களா? அப்படி கொடுத்தா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல பொசிஷன் ஆகும். ஓகேங்களா? 0 டிகிரின்னு சொன்னீங்கன்னா 0க்காக இங்கே பொசிஷன் ஆகிடும். உங்களுக்கு அடுத்த ஹோல் போகணும், இந்த மாதிரி 8 ஹோல் கண்டினியூஸாக போடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த சைக்கிள்ஸு நார்மலான சைக்கிள்ஸ் கொடுத்துருவீங்களா? G98, G73, ஜெட்டில் ஒரு 50, R ஒரு 2, Q 0.2, ஃபீடு ஒரு 80. இப்போ இது ஒரு சைக்கிள்ஸு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? 73 சைக்கிள்ஸு. இந்த சைக்கிளை நம்ம இதுக்காக கன்வெர்ட் பண்ணணும். இப்போ இந்த G60க்காக ஓட்டணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நம்ம இப்போ 8 ஹோல் இருக்கிறதுனால கண்டினியூஸாக 8 ஹோல் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரே டிகிரிக்காக 8 ஹோல் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல G91, ஒய்யில் 45, K7 இப்படி கொடுத்துட்டோம்னா இப்போ G91க்காக ஆல்ரெடி இந்த நம்ம மேலே என்ன கொடுத்துருக்கோமோ அதுக்காக ஒரு ஹோல் ஓடிடும். அது போக மீது 7 ஹோல் இருக்குது. 7 ஹோலில் 91க்காக 45 டிகிரியா. ஓகேங்களா? 45 டிகிரியா 7 ஹோல் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த 45 எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த 45 டிகிரி எப்படி வந்துச்சுன்னா ஒரு 360 டிகிரி. ஒரு சர்க்கிள்னாவே நம்மளுக்கு 360 டிகிரி உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த 360 டிகிரியில் 8 டிவிஷன் இருக்குது. இதில் 8 டிவிஷன் இருக்குது. 8ஆல் டிவைட் பண்ணல, அதாவது 360 / 8 அப்படின்னு போட்டிங்கன்னு வச்சுங்களேன். இதோட வேல்யூ எவ்வளோன்னு நமக்கு தெரியும். 0 0லேருந்து எவ்வளோ போகணும், இதுலேருந்து இங்கே எவ்வளோ போகணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா?
8 ஹோலுக்கு எப்படி போகணும்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா, அப்படி போட்டிங்கன்னா 45 கிடைக்கும். ஓகேங்களா, ஒரு சர்க்கிள்னாவே 360 டிகிரி. இந்த 360 டிகிரியில் நம்மளுக்கு 8 டிவிஷன் இருக்குது, அதாவது 8 ஹோல் இருக்குது. 8ஆல் டிவைட் பண்ணையில் நம்மளுக்கு 45 டிகிரி வரும். அப்படின்னா ஒரு ஹோல்லேருந்து இன்னொரு ஹோலுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து 45 டிகிரி. ஓகேங்களா, ஒரு ஹோல்லேருந்து இன்னொரு ஹோலுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து 45 டிகிரி. இந்த 45 டிகிரி எனக்கு எத்தனை வாட்டி ஓடணும்னா 7 டைம், அதாவது K7 வரைக்கும் ஓடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா, 7 வாட்டி ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு பிசிடி ஹோல் போடலாம். ஓகேங்களா, சரிங்க சார், இப்போ நான் ஹோல் போட்டுட்டேன், எனக்கு வந்து ஒரு ஹெச் டாலரன்ஸ் இருக்குது, நான் அதை வந்து இன்டர்பிரேட் பண்ணணும், இந்த இடத்துல வந்து இன்டர்பிரேட் பண்ணணும், டாலரன்ஸுக்காக நான் இன்டர்பிரேட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. இப்போ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக. ஓகேங்களா, இன்டர்போலேட் எப்படி பண்ண முடியும் நம்மளால் அப்படின்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகேங்களா, இன்டர்போலேட் வந்து இப்போ இதில் வந்து நம்மளுக்கு பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க் தான். G16 யூஸ் பண்ணி இதுக்கப்புறம் வேல்யூ ஆட் பண்ணி அதை கொண்டுறது கொஞ்சம் சிரமம். ஓகேங்களா, ஆனால் நம்ம காஸ் சைன், அதாவது இந்த வேல்யூ கண்டுபிடிச்சி அந்த வேல்யூக்காக கொண்டு போய் நிறுத்தி இந்த இடத்துல இன்டர்போலேட் பண்ணலாம். ஓகேங்களா, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மெயினாக. ஓகேங்களா, இப்போ G16 என்ன? ஓகேங்களா, G16 எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா, G16 போலார் இன்டர்போலேட்டு. இந்த போலார் இன்டர்போலேட் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் வந்து பிசிடியாகவும் ஒய் வந்து டிகிரியாக கன்வெர்ட் ஆயிரும். கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு ஒரு சைக்கிள்ஸில் ஓட்டினீங்கன்னா இப்போ ஒய் வந்து டிகிரிக்காக கன்வெர்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சுக்கும். ஓகேங்களா, எக்ஸில் வந்து பிசிடிக்காக ஓட ஆரம்பிச்சுக்கும். ஓகேங்களா, இந்த G16 யூஸ் பண்ணி ட்ரில்லிங் மட்டும்தான் போட முடியுமா சார் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். இல்லைங்க, நீங்கள் G16 யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா இடத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், மில்லிங் கூட பண்ணலாம். ஓகேங்களா, அதாவது இந்த ஹோல் மட்டும்தான் போடணுமான்ட்டு இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஒரு மில்லிங் கூட பண்ணலாம். அதாவது இங்கேருந்து எனக்கு இப்படி போகணும், எனக்கு இங்கேருந்து இப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும், ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த மாதிரி மில்லிங் கூட இதில் பண்ணலாம். ஓகேங்களா, இந்த 8 டிவிஷனுக்குமே நம்ம இப்போ ட்ரில்லிங் போடாமல் நம்ம மூவ்மெண்ட் கொடுத்திங்கன்னா நம்ம மூவ்மெண்ட்டு கரெக்டாக போகும், அதுவே போய்க்கும். ஓகேங்களா, இந்த மாதிரி G16 யூஸ் பண்ணி நம்ம மில்லிங் கூட பண்ண முடியும். ஓகேங்களா, இந்த மாதிரி இடத்துக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா, வேறு எங்கேயும் யூஸ் ஆகாதா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் எல்லா பக்கமே யூஸ் பண்ணலாங்க G16 யூஸ் பண்ணி. ஓகேங்களா, ஒரு சர்க்கிளில் ஒரு ஆஃப் ரவுண்டு கூட அடிக்கணும்னா G16 யூஸ் பண்ணி அடிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு கால் ரவுண்டு இப்படி கால் ரவுண்டை ஓட்டணும் அப்படின்னாலும் G16 இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துல முடியும்போது G16 யூஸ் பண்ணி ஓட்டலாம். ஓகேங்களா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மில்லிங் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், G16 யூஸ் பண்ணி பண்ணணும், அப்படி எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அது கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்காக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா, இப்போது அடுத்தது நம்ம வேல்யூ யூஸ் பண்ணி எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா, இப்போது ஒரு வேல்யூ யூஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுவோம், டிக்னாமெட்ரி. ஓகேங்களா, அதாவது காசு சைனை யூஸ் பண்ணி நம்ம வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். அதாவது இது வந்து அடிப்பக்கம். ஓகேங்களா, இது வந்து அடிப்பக்கம், இது வந்து எதிர்ப்பக்கம். இந்த ரெண்டும் தான் கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு கண்டுபிடிக்கிறது மூலிமா நம்மளுக்கு இந்த பாயிண்ட் என்னன்னு கிடைக்கும். ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு இது எத்தனை டிகிரின்னு தெரியும், அதாவது 45 டிகிரி. அப்பயே சொன்ன மாதிரியா அதே தான். ஒரு சர்க்கிள், இந்த சர்க்கிளில் 360 டிவைடட் 8ன்னு போட்டோம்னா 45 டிகிரி. இப்போ நான் இந்த ஹோல்லேருந்து இந்த ஹோல், இது வந்து 0 ஹோலுக்கு உங்களுக்கு வேல்யூ தெரியும், அதாவது 75. PCD 75க்காக எக்ஸில் வந்து 75க்காகவும் ஒய்க்கு வந்து 0க்காகவும் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹோல் போட்டுருவீங்க. ஓகேங்களா, அடுத்த ஹோல், இந்த ஹோல் எப்படி ஓட்டுறது, இந்த ஹோல் எப்படி ஓட்டுறது, இந்த ஹோல் எப்படி ஓட்டுறது, இப்படி மாற்றி எல்லா ஹோலுக்குமே எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு 45 டிகிரின்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு நான் சொன்ன மாதிரி சைன் காசு ரெண்டு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா, இந்த இதில் இந்த அடிப்பக்கம் இருக்குதுல்ல பார்த்தீங்களா, அடிப்பக்கம்
இது வந்து எதிர்பக்கம். ஓகேங்களா, இது வந்து சைனாகவும் இது வந்து காசாகவும் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா, இப்போ சைன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை கர்ணப்பக்கம். இதான் ஃபார்முலா, ஆக்சுவல் ஃபார்முலா. இப்போ நம்மளுக்கு இந்த ஃபார்முலாவில் என்ன பண்ண போகிறோம்னா, கர்ணப்பக்கத்தை இந்த சைடு கொண்டு வர போகிறோம். அடியில் அதாவது வகுத்தில் இருக்கிறது. ஓகேங்களா, வகுத்தில் இருக்கிறத இந்த சைடு கொண்டு வரையில் பெருக்கலாயிரும். ஓகேங்களா, இப்போது சைன் தீட்டா ஈக்குவல் டு இன்ட்டு கர்ணப்பக்கம் டிவைடு எதிர்பக்கம். ஓகேங்களா, இந்த ஃபார்முலா. அடுத்தது காஸ். காஸ் தீட்டா என்ன சொன்ன, அடிப்பக்கம், அதாவது அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணப்பக்கம். இது கர்ணம். ஓகேங்களா, இப்போ இந்த கர்ணத்தின் அதே மாதிரி இந்த சைடு கொண்டு வர என்ன ஆகும், காஸ் தீட்டா இன்ட்டு வகுத்தில் இருக்கிறது இந்த சைடு வந்து பெருக்கலாயிரும். ஓகேங்களா, இது ரெண்டாவது ஃபார்முலா. இப்போ இந்த ரெண்டு ஃபார்முலா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வேல்யூ கிடச்சிடும். ஓகேங்களா, இந்த ரெண்டு ஃபார்முலா நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா, இதில் என்னென்ன வேல்யூன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சைனுக்கு சைன் தீட்டா, இந்த தீட்டா இருக்கிற இடத்துல நம்மளுக்கு 45 டிகிரி. ஓகேங்களா, அடுத்து கர்ணப்பக்கம் நம்மளுக்கு வந்து பிசிடி. ஓகேங்களா, பிசிடி வந்து நம்மளுக்கு 75 ஈக்குவல் டு எதிர்பக்கம். இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணி என்ன வருதோ அதான் எதிர்பக்கம் உங்களுக்கு. ஓகேங்களா, அதே மாதிரி காஸ்க்கு காஸ் 45 டிகிரி இன்ட்டு 75 ஈக்குவல் டு இது வந்து அடிப்பக்கம். ஓகேங்களா, காஸ் 45 டிகிரியோட வேல்யூ இன்ட்டு உங்களுக்கு அதாவது பிசிடி வந்து 150ன்ட்டு 150னா அதில் பாதி 75. ஓகேங்களா, சரிங்க. இப்போ இது மல்டிப்ளை பண்ண என்ன வேல்யூ வருது, மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். சைனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 0.707 இன்ட்டு 75 ஈக்குவல் டு, ஓகேங்களா, சைனோட வேல்யூ 0.707. இது சைனோட வேல்யூ. ஓகேங்களா, ஓகேங்களா, இப்போ சைனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 0.707 75 பெருக்கில் நம்மளுக்கு 53.075 கிடச்சிருக்கு. ஓகேங்களா, அதேமாதிரி காசு 45 டிகிரியோட வேல்யூ வந்து அதே வேல்யூ தான் கிடைக்குது. 75 வேலை பெருக்கில் அதே நம்மளுக்கு ஆன்சர் தான் கிடைக்குது. ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு இந்த வேல்யூ என்னன்னு வந்துருச்சு. ஓகேங்களா, அப்போ எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சதா? ஓகேங்களா, 53 ப்ளஸில், அதாவது எக்ஸ் வேல்யூவில், ஓகேங்களா, எக்ஸ் வேல்யூவில் 53 ப்ளஸ்ஸு 53 வரணும். அதே மாதிரி ஒய் வேல்யூவில், ஓகேங்களா, இது வந்து ஒய் வேல்யூ, இந்த ஒய் வேல்யூவில் 53 ப்ளஸ்ஸு. அதோட கோடு வந்து இப்படி வரும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஆன்சர். ஓகேங்களா, இதோட ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது எப்படிங்க சார் கண்டுபிடிக்கிறது? சிம்பிள், அதே தான். 45 டிகிரி ப்ளஸ் ஒரு 45 டிகிரி. ஆல்ரெடி நம்ம 45 டிகிரி மூவ் பண்ணிட்டோம். இது கூட இன்னொரு 45 டிகிரி அடுத்த ஆங்கிள் போனால் 45 டிகிரியா ப்ளஸ் ஒரு 45 டிகிரி. ஓகேங்களா, அப்படிங்கும்போது 90. அது 90க்காக இருக்குங்களா? இப்போ 90க்காக இந்த வேல்யூயை போட்டு கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்காக இப்படி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா, ஒவ்வொன்றுக்காக கண்டுபிடிக்கல இதோட வேல்யூ தான் நம்மளுக்கு தெரிஞ்சால் அந்த வேல்யூ எடுத்து இந்த வேல்யூ வச்சு நீங்கள் இன்டர்போலேட் பண்ணலாம். ஓகேவா, அப்படி பண்ணனா நீங்கள் இந்த வேல்யூ எல்லாத்தையும் மேனுவலாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கணும். இந்த வேல்யூவை நீங்கள் கண்டுபிடிக்காமல், ஓகேங்களா, இந்த வேல்யூவை நீங்கள் கண்டுபிடிக்காமல் மேக்ரோ ப்ரோக்ராம் மூலிமா அதுவாக ஆட்டோமேட்டிக் கால்குலேட் பண்ணுற மாதிரி நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம். ஓகேங்களா,
அது எப்படின்னு இப்போ சொல்லி தரப்போகிறேன். ஓகேங்களா? எதுக்குன்னா நான் இது சொல்லி கொடுத்தேன்னா பேசிக் இதுதான். இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இப்படி தான் இந்த ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் அதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா எப்படி ஏன் எதுன்னு தெரியாது. ஓகேங்களா? இப்போ சைன் கிளாஸ் தெரியாதவங்க கூட இப்போ நான் சொல்லி தந்ததை வச்சு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பி இதையே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சப்போஸ் புரியலைன்னா நீங்கள் சொல்லுங்கள். இதில் புரியாததுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ திரும்ப திரும்ப பாருங்கள். ஒரு 2-3 டைம் பாருங்கள். தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? சரி, அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாமா? அடுத்து டேரெக்டாக மேக்ரோவில் இது எப்படி கால்குலேட் பண்ணுதுன்னு இப்போ சொல்லி தர போகிறேன். ஓகேங்களா? வழக்கம் போல் N1 எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிக்கலாம். return to home, tool number, waiting tool, optional stop. ஓகேங்களா? அடுத்தது $54 ஆஃப்செட். ஓகேங்களா? சென்டருக்காக கொண்டு போய்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? பொசிஷன் 6 வரைக்கும், அதாவது 100 பொசிஷன் 6 வரைக்கும் சென்டருக்காக கொண்டு போய்க்கலாம். இல்லை ஸ்டார்டிங்லேயே திருப்பி விட்டுக்கலாம். அது பார்க்கலாம். ஓகே, எப்படி பண்ணுறது? ஓகேங்களா? இதை பாருங்கள். நான் சென்டருக்காக கொண்டு போயிருக்கேன். ஒரு 1200 M03 சுற்றுற மாதிரி கொடுத்துடலாம். ஓகேங்களா? G43 ஹைட் ஆப்செட்டுக்காக 1வது ஹைட் ஆப்செட்டுக்காக 100 மேலே நிற்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம மேக்ரோவில் போய்க்கலாம். ஓகேங்களா? இது ஸ்டார்டிங் ஆங்கிளை நம்ம செட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நம்மளுக்கு 8 ஹோல், நம்பர் ஆஃப் ஹோல். ஓகேங்களா? PCD வந்து 150. அவ்வளோதான் இதில் மேட்ரு. இதில் ஒன்றுமே இல்லை. நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோம்னா ஸ்டார்டிங் ஹோல் கொடுக்க போகிறோம், எத்தனை ஹோல்னு கொடுக்க போகிறோம், நம்பர் ஆஃப் ஹோல், அவ்வளோதான். ஓகேங்களா? PCD ஸ்டார்டிங், நம்பர் ஆஃப் ஹோல், PCD, அவ்வளோதான். இதை மட்டும்தான் கொடுக்க போகிறோம். அடுத்தது $360. ஓகேங்களா? இந்த 360 டிகிரியில் கன்வெர்ட் பண்ணி ஓட்டுறோம். அதனால் இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு கீழே ஃபங்க்ஷன் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? $155. இதில் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த 360 இருக்குதுல்ல, 154 டிவைடட். ஓகேங்களா? 360 டிவைடட் எத்தனை கோடு. ஓகேங்களா? இப்போ இதில் நம்மளுக்கு எத்தனை டிகிரி ஓடணும்னு தெரிஞ்சிடும்.
அடுத்து நம்மளுக்கு பிசிடியில் பாதி தான் வேணும். அதனால் என்ன பண்ணுறோம், அதில் பாதி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஃபங்க்ஷன் வைஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோதாங்க. இது நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா டிகிரிக்காக கன்வெர்ட் பண்ணி ஓடுற மாதிரி பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? சிம்பிள் தான். இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் என்னென்னு தெரிஞ்சால் போதும். அதே உங்களுக்கு இப்போ டெஃபினேஷன் மாதிரி நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இனி வரதில் ஈஸி தான். வயல் கண்டிஷன் தான். ஓகேங்களா? வயல் கண்டிஷன்லேயும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதையும் நான் இப்போ சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ இதில் என்ன பண்ணணும், பாருங்கள், ஒயல் கண்டிஷன் சொல்லிக்கணும்னா ஒயல் கண்டிஷனு 151. இந்த 151 வந்து 154 லெஸ் தென் 154 154. ஓகேங்களா? அதாவது இந்த 154 இந்த 151ஓட எப்போ குறையுதோ, ஓகேங்களா, எப்போ குறையுதோ அப்போ டூ போயிரு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதாவது இந்த இதை நாம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வருவோம். அதாவது 151 இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வருவோம். அப்படி இன்க்ரீஸ் பண்ணல எப்போ இதோட அதிகமாக போயிடுச்சுனாவோ இதோட 360ஓட ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா நீ இங்கே போயிரு, அதாவது டூ போயிரு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபார்முலா அப்பயே கண்டுபிடிச்சோம்னா அந்த ஃபார்முலா தான் போட போகிறோம். ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்கிறோம். 57 போட்டிருக்கேன். 157 போட்டு காஸ் 151 இன்ட்டு நம்மளுக்கு பிசிடி இங்கே கொடுத்துறோம்னா 156. அவ்வளோதான். ஓகேங்களா? இது வந்து காசுக்கு. அடுத்து சைன் 57க்கு அப்புறம் 58 போட்டுங்க. ஓகேங்களா? இப்போ அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகிடும். ஓகேங்களா? சைனுக்கு வந்து 151 என்ன இருக்குதோ, அதாவது இந்த இடத்துல என்ன இருக்குதோ இந்த இடத்துல விழுந்துடும். சைனு டிகிரி பிசிடி இப்போ இருக்கணும்னா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். அதே மாதிரி தான். ஓகேங்களா? சைன் காசு ஃபஸ்ட்டு காசு டிகிரி அடுத்தது பிசிடி, அது மாதிரி சைனு டிகிரி பிசிடி. ஓகேங்களா? இது போட்டால் உங்களுக்கு முடிஞ்சிடும். அந்த வேல்யூ வந்துடும். நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸில் வந்து 157, ஒய்யில் வந்து 158. இப்போ G0 G90 எக்ஸில் வந்து 157, ஒய்யில் வந்து 158. ஓகேங்களா? இப்போ இந்த கண்டிஷன் என்ன ஆகுதுன்னா இந்த இதுக்காக மூவாகி நிற்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஹோலுக்காக நிற்கும். நம்ம என்ன சொல்லிடுறோம், 360 வரைக்கும் சுற்றணும்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஹோலும் அப்படியே ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு இன்டர்போலேஷன் பண்ணால் இன்டர்போலேஷன் பண்ணிக்கலாம், இல்லை ட்ரில்லிங் சைக்கிள் போடுறனாலும் ட்ரில்லிங் சைக்கிள் போடலாம். இப்போ எனக்கு நான் ட்ரில்லிங் சைக்கிள் வந்து G16 விட எனக்கு இதில் டிகிரியெலாம் சேஞ்ச் பண்ணி போட்டிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதிலேயே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது G98 G73 ஜெட்டில் மைனஸ் ஒரு 50 கியூவில் 0.2 ஃபீடு 80. ஓகேங்களா? இப்போ நான் ட்ரில்லிங் சைக்கிளை போட்டிருக்கேன். நீங்கள் ட்ரில்லிங் சைக்கிளுக்கு பதிலாக ஒரு த்ரெட்மில்லோ இல்லை இது இன்டர்போலேஷனோ நீங்கள் த்ரெட்மில்லும் கூட ஓட்டிக்கலாம் இதில்.
ஓகேங்களா. பிசிடிக்காக த்ரெட்மில் எப்படி ஓட்டுறதுன்னு கேட்டாங்கன்னா இந்த ப்ரோக்ராம் யூஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா, எப்படி போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இது வந்து ட்ரில்லிங் ப்ரோக்ராம்னா முடியல. இதுக்கு மேலே ஒரு லைன் இருக்குது, அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா, அது என்னன்னு பாருங்கள். அதாவது 151 ஈக்குவல் டு 151 ப்ளஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா, 151 ப்ளஸ் ஆகிட்டே இருக்கணும். என்ன வேல்யூனா நம்ம எத்தனை டிகிரின்னு கொடுத்துருந்தோம்ல, அதாவது 45 டிகிரி நம்மளுக்கு ப்ளஸ் ஆகி ஒன்றா தான் நம்மளுக்கு அந்த வேல்யூ வரும். அதனால் 45 டிகிரி, அதாவது இந்த வேல்யூ 155 இப்படின்னு கொடுக்கணும். ஓகேங்களா, இப்படி கொடுத்துட்டு end 1 end 2 அவ்வளோதாங்க. இப்படி கொடுத்துட்டிங்கன்னா இந்த ப்ரோக்ராமுக்காக அதுவாக அந்த 8 கோலை கன்வெர்ட் பண்ணி ஓடிக்கும். ஓகேங்களா, இது வந்து ட்ரில்லிங் சைக்கிளுக்காக நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த இடத்துல என்ன வேணால் கொடுக்கலாம். ஓகேங்களா, குடுக்கியில் ஜட்டோட வேல்யூவை கண்டிப்பாக ஏதாவது ஒன்றில் சேவ் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் அந்த ஜெட்டோட வேல்யூ இன்புட் பண்ணுற மாதிரி கொடுக்கணும். ஓகேங்களா, அவங்களுக்கு சிமுலேஷனில் ஒரு இதுக்கு முன்னாடி த்ரெட்மில் ஓட்டணுமா அந்த ப்ரோக்ராமை ஓட்டி காட்டுறேன். ஓகேங்களா, ஓகேங்க. இதுக்கு முன்னாடி த்ரெட்மில் ப்ரோக்ராம் ஒன்று போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரோக்ராம் அப்படியே இருக்குது. அந்த ப்ரோக்ராமில் நான் சிமுலேஷன் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா, பிசிடிக்காக நீங்கள் அதில் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஜெட்டோட வேல்யூ வந்து நான் திரும்ப மேலே ஏற்றிருப்பேன், அதை ஒரு இதில் சேவ் பண்ணியிருப்பேன், மறுபடியும் அந்த ரிட்டன் வேல்யூவை கீழே கொடுத்துருப்பேன். அது வந்து மெயின். அப்படி கொடுக்காம விட்டிங்கன்னா எல்லா ஜெட் வேலையும் கீழே போய் இடிச்சு இன்டர்பிளேட் ஆகிரும். ஓகேங்களா, ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. ட்ரில்லிங்கும் உங்களுக்கு தேவைப்படாது. ஓகேங்களா, ஆர் வேல்யூ இதுலேயே வந்துடும். பார்த்தீங்களா, ஆர் வேல்யூ நான் கொடுக்கவே இல்லை. ஓகேங்களா, ஆர் வேல்யூ இதுலேயே வந்துடும், சைக்கிள்ஸ்லேயே வந்துடும். அதனால் திரும்ப இந்த சைக்கிள்ஸ் உடையில உங்களுக்கு வந்து கரெக்டாக ஓடிக்கும். ஆனால் நீங்கள் மில்லிங் பண்ணையில் கண்டிப்பாக அதெல்லாம் கவனிக்கணும். ஓகேங்களா, ஓகே. எண்டு கொடுத்துருவாங்க. எண்டுக்கு அப்புறம் G0 G90 G80 G40 கொடுத்துருவோம். G0 G91 G20 ஜெட்டில் 0.0 M30. ஓகேங்களா, இது வந்து நீங்கள் இப்படியே வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களோட மைண்டுக்காக நீங்கள் 65 போட்டு ஸ்டாண்டர்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா, அது உங்களோட மைண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நான் இப்படியே யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் G65 போட்டு இது ஸ்டாண்டர்ட் பண்ண போகிறேன், ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுட்டுனா எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறவங்க ஸ்டாண்டர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப இதில் கை வைக்கிற மாதிரி வராது. டேரெக்டாக 65 கொடுத்துட்டு போகிற மாதிரி வரும். 65 ப்ரோக்ராம் வந்து வாய்ஸ் எக்கோ வருது, கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக 65 வீடியோ மறுபடியும் திரும்பியும் போட போகிறேன். ஓகேங்களா, G65 அண்டு G66 பார்க்கலாம். ஓகேங்களா, ரெண்டுமே ஈஸி தான். ஓகேங்களா, G65 என்னென்ன டெஃபினிஷன் சொல்லிவிட்டு திரும்பியும் G66 என்னன்னு சொல்கிறேன். ஓகேங்களா, இப்போ இதில் எப்படி G16 இந்த வேல்யூ கண்டுபிடிக்கிறது, இது ரெண்டே ஒட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதே மாதிரி அதுலேயும் சொல்கிறேன். ஓகேங்க, இதோட சிமுலேஷனை இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா, இப்போ பிசிடிக்காக ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன் G16. ஓகேங்களா, வழக்கம் போல் எப்பயும் சொல்கிற மாதிரி தாங்க. மேலே கேன்சலு, அடுத்தது G91 வந்து செகண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு, டூல் காலிங்கு, வெயிட்டிங் டூலு, ஆப்ஷனல் ஸ்டாப்பு. அடுத்தது G16 இதில் இன்புட் பண்ணியிருக்கேன். மெயினாக இது தாங்க, G16 தான். இது வந்து G16 என்னென்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இன்னொரு வாட்டி சொல்கிறேன். G16 எக்ஸை வந்து பிசிடியாகவும் ஒய்யை வந்து டிகிரியாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா, அதுக்கு தான் நம்ம G16 யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா, ஆல்ரெடி இது சொன்னதே தான், நான் திரும்ப சொல்கிறேன். G16 எக்ஸில் வந்து பிசிடியாகவும் ஒய்யில் வந்து டிகிரியாகவும் கன்வெர்ட் பண்ணி இது ஓடிக்கும். ஓகேங்களா, அடுத்தது எப்பயும் போல தாங்க ஜெட் வேல்யூ பொசிஷன் பண்ணியிருக்கேன் H9 ஆப்செட்டுக்காக. ஓகேங்களா, அடுத்தது கூலண்டானு,
ஒரு ட்ரில்லிங் சைக்கிள் போட்டிருக்கேன். ஓகேங்களா, ட்ரில்லிங்னா ஸ்பாட் ட்ரில்லிங்க இது. ஓகேங்களா, சிடி வச்சு ப்ளஞ்ச் பண்ணுறக்கா ஒரு 2.5 ப்ளஞ்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் G91, அதாவது இன்க்ரிமெண்டலில் K7, அதாவது 7 டைம் ஓடணும். இன்க்ரிமெண்டலில் ஓடணும், 7 டைம் ஓடணும். Y45 அதாவது 45னா ஒயில் வந்து 45னா டிகிரி. ஓகேங்களா, 45 டிகிரியாக ஓடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 7 டைம் போகணும்னு சொல்லியிருக்கிறேன் இன்க்ரிமெண்டலில். அப்படிங்கும்போது மேலே இருக்கிற ஒரு பொசிஷனுக்காக, அதாவது Y0க்காக ஒரு ஹோலுமே, மீதி மற்ற 45 7 ஹோலும் ஓடுங்க இதில். ஓகேங்களா, அடுத்த லைனில் கீழே பார்த்தீங்கன்னா G15 கொடுத்துருக்கேன். ஓகேங்களா, நல்லா பாருங்கள். இந்த G15 வந்து எதுக்குன்னா G16 கொடுத்தா அதை கேன்சல் பண்ணுறது தான் G15. ஓகேங்களா, கண்டிப்பாக இது கொடுத்தே ஆகணுங்க, இல்லைன்னா மிஷின் ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, மறந்துடாதீங்க, அது கீழேயே கொடுத்துருங்க. அடுத்தது 150 மேலே ஏறுது. அடுத்து செகண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் தான். அதுக்கு கீழே G53 கொடுத்து, அதாவது மிஷின் வேல்யூக்காக எத்தனை பேர்த்துக்கு G53 52 தெரியல. இது வந்து G53னா உங்களுக்கு மிஷின் வேல்யூ, G52னா இன்னொன்று இருக்குது. உங்களுக்கு G52 பற்றி தெரியணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு வீடியோ கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்களா, அடுத்தது ஆப்ஷனல் ஸ்டாப்பு, அடுத்தது M30. ஓகேங்களா, இதோட இந்த ப்ரோக்ராம் முடியுது. இது வந்து PCD ஹோலுக்காங்க. இது வந்து சிமுலேஷன் வரல, 81 சைக்கிளுக்காக இருக்கிறனால சிமுலேஷன் வரல. ஓகேங்களா, அடுத்த சிமுலேஷனு, அடுத்தது வந்து நான் உங்களுக்கு சொன்னேன்ல கால்குலேஷன் பண்ணுறது காசு சைனு, அது எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா, அடுத்தது இது வந்து இன்டர்போலேஷன் சொல்லியிருக்கிறேங்க. அதே மாதிரி தாங்க 25 கட்டர் போட்டு இன்டர்போலேஷன் பண்ணியிருக்கிறேன். வழக்கம் போல் கேன்சல் பண்ணியிருக்கேன். செகண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு, டூல் நம்பரு, வெயிட்டிங் டூலு, ஆப்ஷனல் ஸ்டாப்பு. அடுத்தது X0 Y0 சென்டருக்காக பொசிஷன் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா, அடுத்தது ஹெச் ஆஃப்செட்டுக்காக நிற்கிது. அடுத்தது M08. இப்போ பாருங்கள் கீழே இது வந்து பிசிடிக்காக கொடுத்துருக்குற ப்ரோக்ராம். ஓகேங்களா, 0க்காக ஸ்டார்ட் பண்ணுறது, 8 ஹோலு, 150 PCD. ஓகேங்களா, இதெல்லாமே ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நான் எழுதுறது ஏதோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் நான் இதே மறுபடியுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா, நான் எழுதுறது புரியலைன்னா உங்களுக்கு இதில் தெளிவாக தெரியும், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, பாருங்கள் ஒயில் கண்டிஷனு அதே தான். 157ங்கிறது காசுக்காகவும் 158க்கு சைனுக்காகவும் கால்குலேட் பண்ணி எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா, இது வந்து எக்ஸில் ஒய்யிலும் கொடுத்துட்டேன் அந்த வேல்யூவை, அவ்வளோதாங்க. அதுதான் சென்ட்ரு. ஒவ்வொரு ஹோலுக்கும் அதோட சென்டருக்காக போயிட்டு வரும். இப்போ இந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணி கட்டுறேன் பாருங்கள். இதே மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு ட்ரில்லிங் சைக்கிளோ அல்லது PCD சைக்கிளோ, அதாவது இன்டர்போலேஷன் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அப்புறம் த்ரெட்மில் போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. ஓகேங்களா, உங்களுக்கு PCDக்காக த்ரெட்மில் ஓட்டணும் அப்படின்னாலும் ஓட்டிக்கலாம். ஓகேங்களா, இந்த இடத்த மட்டும் கட் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். மற்றதெல்லாம் மேலே அந்த PCD ப்ரோக்ராமுக்காக அது ஓடிக்கும். ஓகேங்களா, நீங்கள் இதை ஒரு நோட்டில் எழுதி வச்சு அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா, எந்த இடத்துல கட் பண்ணணும், எந்த இடத்துல பர்மனெண்ட்டாக வச்சுக்கணும். ஓகேங்களா, இது வந்து இன்டர்போலேஷன் பாருங்கள். நான் அதே தான் G0க்காக பொசிஷன் பண்ணிக்கிறேன். 50 இறக்கியிருக்கேன். 0.5 டெப்த்தாக கட்டல. எனக்கு சைஸ் வந்து ஐடி சைஸ் வந்து 25. ஓகேங்களா, இந்த 25 பாதி எடுத்திருக்கேன் மூவ் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா, 1200 ஃபீடு 5 மேலே நிற்கிது. ஓகேங்களா, அதுக்கப்புறம் 5 மேலேருந்து அதோட 0 ரெஃபரன்ஸுக்காக வந்துடுச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் 41 காமன் செஷனுக்காக பண்ணியிருக்கேன் இந்த ப்ரோக்ராமை. ஓகேங்களா, காமன் செஷன் அதிகமாக கேட்குறதுனால நான் காமன் செஷனுக்காக இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். எக்ஸோட அந்த வேல்யூவோட மேலே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா 25, அதை வந்து ப்ளஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க, 25ல் பாதி எடுத்து வச்சுருக்கேன் 105ல். அதை வந்து இதில் ப்ளஸ் பண்ணிக்கணுங்க. இது ஒன்று தாங்க இதில் பண்ண வேண்டியது. நார்மல் ப்ரோக்ராமில் இந்த PCDயோட வேல்யூவோட ப்ளஸ் பண்ணணும், அவ்வளோதாங்க. ஒய்யில் வந்து
அந்த டிகிரியோட வேல்யூ மேலே என்ன கொடுத்தோமோ அதை கொடுக்கணுங்க. ஓகேங்களா? இந்த 2 மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் நார்மலாக ப்ரோக்ராம் பண்ணி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. ஓகேங்களா? இதுதான் மெயின். நீங்கள் எந்த இது எடுத்தாலும் இது கொடுக்கணும். ட்ரில்லிங் சைக்கிளுக்கு இது கொடுக்க வேண்டியதில்லை. ஓகேங்களா? இன்டர்போலேஷனோ அல்லது த்ரெட்மில்லாக போட்டிங்கன்னா இந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணணும். அடுத்ததெல்லாம் நார்மலாக தாங்க, இஃப் கண்டிஷன் தான். G03 கொடுத்துருக்கேன், -105, அதாவது நம்ம என்ன இன்டர்போலேஷன் பண்ணுறோமோ அதை கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது எண்டு G40, இதோட முடிஞ்சு இந்த ப்ரோக்ராம், இன்டர்போலேஷன் ப்ரோக்ராம். ஓகேங்களா? அதுக்கு கீழே பாருங்கள், மறுபடியும் அதோட பொசிஷனுக்காக வந்து நிற்கிறக்காக எக்ஸில் ஒயில் அந்த வேல்யூ கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அடுத்தது இது பிசிடிக்காக அடுத்த கோல் நெக்ஸ்ட் கோல் ஓடுறதுக்காக இந்த லைன் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ப்ளஸ் ஆகி ஓடும். ஓகேங்களா? இந்த லைனில் எண்டு 2 இதோட முடிஞ்சு. ஓகேங்களா? அடுத்தது G15 கொடுத்துருக்கேன், கேன்சல் பண்ணியிருக்கேன். 150 மேலே ஏறுது. செகண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு அதே தான். G53க்காக மிஷின் வேல்யூக்காக கொண்டு நிறுத்திக்கும். ஓகேங்களா? அடுத்து M01 M30. ஓகேங்க. இப்போ இது ப்ரோக்ராமாக பார்த்துட்டோம். அடுத்து சிமுலேஷனாக பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இன்டர்போலேஷன் பண்ணது 8 ஹோலுக்கு இப்படி வந்திருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், இன்டர்போலேஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு ஹோலாக இப்படியே 8 ஹோலாக மேலே ஏறி ஒவ்வொரு ஹோலாக போயிட்டு இன்டர்போலேஷன் பண்ணும். இந்த மாதிரி 8 ஹோலுமே ஓடிடுங்க, கரெக்டாக ஓடுங்க. நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஒன்ஸு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்காக அது ஓடிக்கும். ஓகேங்களா? G16 கொடுத்து இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. G65 கொடுத்து ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ நான் மாற்ற போகிறேன். 8 ஹோல் இருக்கிறத 4 ஹோலாக கன்வெர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாருங்கள், 4 கோலுக்காக மாறிடுச்சு. 8 கோல் இன்டர்போலேஷன் பண்ணியிருந்தேன், இப்போ 4 கோலுக்காக இன்டர்போலேஷன் பண்ணுற மாதிரி மாற்றிட்டேன். அடுத்தது 6 கோல் போட்டோம்னா என்ன ஆகுது பாருங்கள், அதே 6 கோல் வந்துடுச்சு. இந்த மாதிரி அந்த பிசிடி ப்ரோக்ராமை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிகிரி சேஞ்ச் பண்ணுற பாருங்க, 22.5 டிகிரி கொடுக்குறேன் பாருங்க. ஓகேங்களா? 22.5 டிகிரி ஃபஸ்ட்டு கோல் ஸ்டார்ட் ஆகிற இடம், அதுலேருந்து அது கால்குலேட் பண்ணி ஓடிக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் டிகிரியும் கூட ஆல்ட்ரு பண்ணி ஓட்டிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து 45 டிகிரி கொடுத்து பார்க்கலாமா? நான் ஹோலும் ஆல்ட்ரு பண்ணிட்டேன், டிகிரியும் ஆல்ட்ரு பண்ணிட்டேன். அதுக்காக ப்ரோக்ராம் அழகாக மாறி ஓடுது. ஓகேங்களா? இது இன்டர்போலேஷன் ப்ரோக்ராம். ஓகேங்களா? இது வந்து 45 டிகிரிக்கு அப்படியே திரும்பி நிற்கிது இப்போ. சரிங்களா? அடுத்தது இதை அப்படியே த்ரெட்மில் எப்படி ஓட்டுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரோக்ராம் த்ரெட்மில் ப்ரோக்ராமே தான் நான் போட்டிருக்கேன். M20 ப்ரோக்ராமே தான், அதே ஹோமிங் தான், அதே தான். அப்படியே சென்டருக்காக பொசிஷன் பண்ணியிருக்கேன், ஜெட்டில் இறக்கியிருக்கேன். பாருங்கள், M08. இது வந்து நம்ம இப்போ பார்த்த பிசிடி ப்ரோக்ராமே தான். ஓகேங்களா? ஸ்டார்டிங் ஆங்கிள் 8 ஹோலு, பிசிடி 150, 360 டிகிரி, அதே தான். அந்த இது பிசிடி ப்ரோக்ராம் அப்படியே போட்டிருக்கோங்க. வயல் கண்டிஷனு அப்படியே காசு சைனு. ஓகேங்களா? சென்டருக்காக பொசிஷன் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் கீழே வர்றது தான் நம்ம த்ரெட்மில் ப்ரோக்ராம். ஓகேங்களா? த்ரெட்மில் ப்ரோக்ராம் ஆல்ரெடி சொன்னது தான், அதே ப்ரோக்ராம் அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். அதே ப்ரோக்ராம் தாங்க. 5 மேலே நிற்கிது, 50 இருக்குது, 2.5 பிச்சு, M20. ஓகேங்களா?
இந்த M20ல் பாதி எடுத்திருப்பேன். அதே ப்ரோக்ராமு ஃபீட் ரேட்டு இது ஜெட்டில் இறங்குது. G02க்காக உள்ளே போகுது பாருங்கள். G41 காமன் செஷனுக்காக. இதில் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்திங்கன்னா, இந்த 105 மட்டும் ப்ளஸ் பண்ணியிருப்பேன் பாருங்கள். 157 + 105 கொடுத்துருக்கேண்ணா. இதாங்க மெயின். இதில் அடுத்து ஒயில் அதே தான். இந்த ப்ரோக்ராம் அப்படியே ரன் ஆகும் பாருங்கள். G40 கொடுத்து கேன்சல் பண்ணியிருக்கேன் காமன் செஷனை முடிச்சுட்டு. அடுத்து கீழே எப்பயும் போல் அந்த சென்டருக்காக பொசிஷன் ஆகிற மாதிரி கொடுத்து PCDயோட ரிலீஸ் பண்ணிக்கிறேன். இதுலேயே அதே தான். இந்த எல்லோ கலரில் கொடுத்துருக்க மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, த்ரெட் மில் இல்லை. இப்போ அந்த எல்லோ கலர் மட்டும்தான் த்ரெட் மில். ஓகேங்களா? அந்த ப்ரோக்ராம் அதே தாங்க, திரும்பி காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த எக்ஸு காமன் செஷன் வேல்யூ பாருங்கள். எக்ஸில் பாருங்கள் காமன் செஷன் வேல்யூ, எக்ஸ் வேல்யூ. அதில் பார்த்திங்கன்னா 157 ப்ளஸ் ஓகேங்களா. 157ங்கிறது எக்ஸோட வேல்யூ மேலே கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அந்த வேல்யூமே 105 வேல்யூமே ப்ளஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதாவது இந்த த்ரெட்டோட பாதி, அதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணோம்னா தான் நம்மளை அந்த வேல்யூக்காக மூவ் ஆகணும். ஒய்யோட வேல்யூ அதே தான், மேலே கொடுத்துருக்க அந்த வேல்யூ தான். #158. ஓகேங்களா? அந்த இடத்துக்காக நின்றுட்டு அப்படியே இன்டர்போலேஷன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? எண்டு 1 G40 இதோட காமன் செஷன் கேன்சல் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சென்டருக்காக பொசிஷன் ஆகும். சென்டருக்காக பொசிஷன் பண்ணி PCDக்காக அந்த கால்குலேஷனு எண்டு 2 இதோட முடிஞ்சு. ஓகேங்களா? மேலே ஹோமிங் கேன்சல் ஆகுது, ஹோமிங் போகுது, அதே தான். அந்த ப்ரோக்ராம் அப்படியே கொடுத்துருக்குறேங்க. ஓகேங்களா? M30. இப்போது இதோட சிமுலேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? இதாங்க இதோட சிமுலேஷனு பாருங்கள். 8 ஹோலுக்கு த்ரெட் அடிச்சிருக்கேன். இது எப்படி ரன் ஆகுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஒவ்வொரு ஹோலாக ரன் ஆகுது பாருங்கள். ஓகேங்களா? ஒரு ஹோல் முடிஞ்சிச்சு, அடுத்த ஹோலுக்கு போயிடுச்சு, அதே மாதிரி த்ரெட் அடிக்குது. அடுத்த ஹோல் போயிடுச்சு, அதே மாதிரி த்ரெட் அடிக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி அதுவாக கால்குலேட் பண்ணி அதுவாக கரெக்டாக PCDக்காக 8 ஹோல்னால் 8 ஹோல் போட்டுரும். ஓகேங்களா? நான் அப்போயே ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி உங்களுக்கு எத்தனை ஹோலோ அத்தனை ஹோல் மட்டும் ஆல்ட்ரு பண்ணால் போதும், PCD வேல்யூ கொடுத்தா போதும். ஓகேங்களா? இந்த மாதிரி இதை நீங்கள் G65 யூஸ் பண்ணி ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு PCD ஹோல்ஸ் போடையில். ஓகேங்களா? ஒரு இன்டர்போலேஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள் 8 ஹோல். ஓகேங்களா? இது இன்டர்போலேஷன் பண்ணது தான். இப்போது அதாவது பிச்சுக்காக பார்த்தீங்களா, பிச்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். த்ரெட்டு அப்படியே ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.